காய்ஸ், வெல்கம் டு வைல்ட் லைஃப் தண்டர் சேனல். நான் தான் உங்கள் அரவிந்த் பேசுகிறேன். இந்த செக்மெண்ட்டில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா பேர்ட்ஸை பற்றி பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேச போகிற பேர்டை பற்றி பார்த்திங்கன்னா ரெட் ஹெட்டட் வல்ச்சர். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இந்தியன் பிளாக் வல்ச்சர், அப்புறம் கிங் வல்ச்சர். இது வந்து பழைய காலத்து வல்ச்சர் ஃபேமிலியில் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான வல்ச்சர் ஸ்பீசிஸ். இது வந்து இந்தியன் சப்கான்டினென்ட்டில் தான் அதிகமாக வாழ்ந்துருக்கு. இதோட டிஎன்ஏ வந்து வெட்டினரி மெடிசனில் யூஸ் ஆகிறதுனால இது வேட்டையாடப்படுறதுனாலையும் அதே மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால தான் இது அதிகமாக அழிஞ்சு போயிருக்கு. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ஸ்லெண்டர் பில்டு வல்ச்சர், ஒயிட் ரம்பர் வல்ச்சர். அதுமாதிரி இதோட நிறைய ஸ்பீசிஸ் இந்தியாவில் தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இது ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸாக மாறிடுச்சு. வாங்க அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், ஃபாரஸ்ட் ஆவ்லட். இது ஃபாரஸ்ட் அவுலட் தான், அவுல்ஸ் ஃபேமிலியே மிகப்பெரிய ஒரு என்டேஞ்சர்டான ஸ்பீசிஸ். இது வந்து மேக்ஸிமம் மெல்கா டைகர் ரிசர்வ்லேயும் அதே மாதிரி தலோடா ஃபாரஸ்ட் ரேஞ்ச், அது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேச ஃபாரஸ்ட் ஏரியாவில் சில பகுதியிலையும் அதே மாதிரி சத்தீஸ்கரில் இது அதிகமாக காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அழிஞ்சு போன காரணம் பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் போச்சிங் மேலே தான் அதிகமாக அழிஞ்சு போயிருக்குது. இது வந்து மகாராஷ்டிராவோட ஸ்டேட் பேர்டு. வாங்க இப்போ அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், ஸ்பூன் பில்டு சாண்ட் பைப்பர். ஸ்பூன் பில்டு சாண்ட் பைப்பர் தான் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டன்டு பேர்ட் ஸ்பீசிஸ் அப்படின்னு ரெக்கார்ட்ஸ்லாம் பதிவே இருக்குது. இது ஏன் அழிஞ்சு போச்சுன்னா டியூ டு ஸ்மால் பாப்புலேஷன், அது மட்டும் இல்லாமல் ஹேபிட்டட் லாஸ், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஆஃப் ப்ரீடிங், அது மட்டும் இல்லாமல் இது போச்சிங் காரணமும் அதே மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலேருந்து அதிகமாக அழிஞ்சு போயிருக்கு. இது மெயினாக சுந்தர்பன் டெல்டாலையும் அதே மாதிரி நம்ம நெய்பரிங் கண்ட்ரீஸில் அதிகமாக காணப்பட்டிருக்கு. வாங்க இப்போ அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், ஜர்டான் கவுசர். இது வந்து ஒரு நாக்டோனல் பேர்டு. நாக்டோனல்ன்ற மீனிங்னா காலையில் முழிச்சிருக்கும், நைட்டு தூங்கிட்டு இருக்கும், அதுக்கு பேர் தான் நாக்டோனல் ஸ்பீஷீஸ். இது ஒரு நாக்டோனல் பேர்டு. இது வந்து தான் ஒரு மோஸ்ட் த்ரெட்டன்ட் அண்ட் எனிக்மேட்டிக் பேர்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்றோட ரெக்கார்ட்ஸ்லாம் பதிவே இருக்குது. இது மெயினாக சதர்ன் ஆந்திர பிரதேஷ்லையும் அதே மாதிரி கோதாவரி ரிவர் வேலி, ஸ்ரீலங்கன் மலேஸ்வரா சாங்சுரி, அது மட்டும் ஈஸ்டர்ன் காட்ஸில் இது அதிகமாக காணப்பட்டிருக்கு. இது ஏன் அழிஞ்சு போச்சுன்னா டியூ டு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் அண்ட் போச்சிங்லாம் தான். வாங்க அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், பெங்கால் ஃப்ளோரிக்கன். பெங்கால் ஃப்ளோரிக்கன்னா ஒரு ரேர் பஸ்டர்ட் ஃபேமிலி. இது ஏன் அழிஞ்சு போச்சுன்னா டியூ டு கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலே அதே மாதிரி போச்சிங்னாலையும் தான். ரெக்கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1000 ஸ்பீசிஸ்லேருந்து அழிதான் டியூ டு போச்சிங், அது மட்டும் கிளைமேட் அந்த மாதிரி 14 நாள் இப்போ இது ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸாகவே மாறிடுச்சு. இப்போ வாங்க அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், ஒயிட் பெல்லியட் ஹரான், அதாவது கிரேட் ஒயிட் பெல்லியட் ஹரான். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இம்பீரியல் ஹரான். இது வந்து கிரேட் ஹிமாலயாஸ்லேயும் அது மட்டும் இல்லாமல் ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் ரேஞ்சஸ்லேயும் தான் இருக்குது. இதோட பெரிய கழுத்தும் அது மட்டும் இல்லாமல் அதோட பிளாக் கலரை வச்சு இது எந்த மாதிரியான பேர்ட்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இது ஏன் அழிஞ்சு போச்சுன்னா வெட்லேண்ட்ஸ் எல்லாம் டிஸப்பியரன்ஸ் ஆகிறனாலையும் அதே மாதிரி போச்சிங், அது மட்டும் இல்லாமல் ஹேபிட்டட் டிஸ்ட்ரக்ஷன்னாலையும் தான் அதிகமாக அழிஞ்சிருக்கு. வாங்க அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், ஹிமாலயன் கோயல். ஹிமாலயன் கோயல் இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, கிரேட் ஹிமாலயன் கோயல், கிரேட் கிளிக்கிங் கோயல் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் ஹிமாலயஸ்லேயும் அதே மாதிரி நார்த் வெஸ்ட் ரீஜன்லாம் அதிகமாக இருந்திருக்கு. இது ஏன் அழிஞ்சு போயிருக்குன்னா டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹேபிட்டட்னாலையும் ஸ்மால் பாப்புலேஷன், அப்புறம் கிளைமேட்டிக் சேஞ்சஸ், அப்புறம் போச்சிங்னால தான் மேக்ஸிமம் அழிஞ்சு போயிருக்கு. அடுத்த ஸ்பீசிஸை பற்றி பார்க்கலாம், சோஷியபிள் லவ்பிங். இது வந்து ஒரு மைக்ரேட்டரி பேர்டு. இது வந்து இந்தியாவிலேருந்து கசகஸ்தான் வரைக்கும் 30 km/h ட்ராவல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தானுக்கு போயிருக்கு, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு இது அதிகமாக மைக்ரேட் ஆனதாக ரெக்கார்ட்ஸ்லாம் பதிவே இருக்குது. இது ஏன் அழிஞ்சு போச்சுன்னா ஹேபிட்டட் டிஸ்ட்ரக்ஷனாலையும் அதே மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ், அப்புறம் போச்சிங்னால்தான் இது அதிகமாக அழிஞ்சு போயிருக்கு. வாங்க அடுத்த பேர்டை பற்றி பார்க்கலாம், சைபேரியன் கிரேன். இதோட பயாலஜிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா சிகாகோ டெப்பலஸ். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஸ்டன்னிங் சிபேரியன் ஒயிட் கிரேன். இது ஒரு மைக்ரேட்டரி பேர்டு தான். இது வந்து இந்தியாவுக்கு எப்போனா வின்டர் சீசனில் தான் வரும். எங்கேருந்து வரும்னா மெயினாக ஆஸ்திரேலியா, அப்புறம் ஆஃப்ரிக்கா, அது மட்டும் இல்லாமல் யூரோப்லேருந்து அதிகமாக வருது. இது வந்து ஒரு மோஸ்ட் என்டேஞ்சர் ஸ்பீசிஸ். லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் இது அதிகமாக போச்சிங்னாலேயும் கிளைமேட்டிக்
சேஞ்சஸ்னாலுமே அதிகமாக அழிஞ்சிருக்கு. அப்புறம் ரேராக ஆக்சிஜன் லெவல் கம்மியானனாலே இது அதிகமாக அழிஞ்சு போயிடுது. ஸோ இது ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸாகவே மாறிடுச்சு. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் வைல்ட் லைஃப் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு யூடியூப் மூலமாக வந்துடும். இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா, பை பாய், see you soon.